ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குரோம்பேட்டில் உள்ள பச்சைமலை சிவன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சிவன் கோயிலுக்கு போகிற பாதை. இங்கே வண்டியெல்லாம் பார்க் பண்ணியிருக்காங்கல்ல, இதுக்கு பக்கத்தில் ஒரு பாதை இருக்குது. இது வந்து காளி கோயிலுக்கு போகிற பாதை. நாங்கள் விநாயகரை கும்பிட்டுட்டு ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஸ்டெப்ஸ் வழியாக தான் நம்ம சிவன் கோயிலுக்கு போகணும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு 500-1000 ஸ்டெப்ஸ் இருக்குன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 50 to 60 ஸ்டெப்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஸ்டெப்ஸை ஏறி முடித்த உடனே நீங்கள் வந்து சிவன் கோயிலை ரீச் ஆயிடுவீங்க. இதுதான் பச்சைமலை சிவன் கோயில். நாங்கள் கொஞ்ச நேரம் சிவன் கோயிலை சுற்றி பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டெப்ஸ் இருந்துச்சு, அது வழியாக ஏறி போனோம். அங்கே கொஞ்சம் சித்தர் சிலைகள் இருந்து அதையும் பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு சின்ன வியூ பாயிண்ட் மாதிரி இருந்து அதையும் பார்த்துட்டு நாங்கள் காளி கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் சிவன் கோயிலேருந்து கீழே இறங்கும்போது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒத்தையடி பாதை மாதிரி போகும். இந்த பாதையோடு நீங்கள் போனீங்கன்னா காளி கோயில் போகிற பாதையை நீங்கள் பிடிச்சிடலாம். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஏறி முடிச்சிட்டிங்கன்னா ரைட் சைடில் ஒரு நாகர் சிலை இருக்கும். அந்த நாகர் சிலையை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் முன்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும். நீங்கள் வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு கொஞ்சம் மேலே போனீங்கன்னா நீங்கள் காளி கோயில் ரீச் ஆகிடலாம். நீங்கள் காளி கோயில் ரீச் ஆனவுடனே அங்கேருந்து பார்த்தாலும் சிட்டியோட வியூ பாயிண்ட் உங்களுக்கு ரொம்ப கிளியராக கிடைக்கும். இந்த பிளேஸுக்கு ஃபேமிலியாக கூட்டிகிட்டு போகலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். ரொம்ப சேஃபான பிளேஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக கூட்டிகிட்டு வர ஒரு நல்ல ஸ்பாட்டு.